நீங்கள் நைட் எழுந்திரிச்சு அடிக்கடி ஃபேன் ஸ்பீட் சேஞ்ச் பண்ணிகிட்ருப்பீங்களா? அப்போனா இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அப்படி தான் எனக்கு குளிருதுன்னு நைட் ஃபேன் ஆஃப் பண்ணிவிடுவேன். அதுக்கப்புறம் மிட் நைட் என்னோடய பையனுக்கு வேர்க்குதுன்னு சொல்லிட்டு ஃபேன் ஆன் பண்ணுவேன். அதுக்கப்புறம் மறுபடியும் எனக்கு குளிருதுன்னு ஃபேன் ஸ்பீட் கம்மி பண்ணுவேன். இதுக்காக நான் என்னோடய ஹஸ்பண்டை தான் டிஸ்டர்ப் பண்ணிகிட்ருந்தேன். அதுக்கு இவர் ஒரு பெஸ்ட்டு சொல்யூஷன் சொன்னார். ரிமோட் ஃபேன் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி இன்ஸ்டால் பண்ணார். நம்ம ஃபேன் ஸ்விட்ச் ஆனில் வச்சிட்டோன்னா இந்த ரிமோட்லேயே ஆன் அண்ட் ஆஃப் அண்ட் ஸ்பீட் கண்ட்ரோல்ஸ் பண்ணிக்கலாம். அவங்க 5 ஸ்பீட் மோட்ஸ் கொடுக்குறாங்க அண்ட் பூஸ்ட் மோடும் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதில் எல்இடி, ஸ்லீப், டைமர்னு நிறைய மோட்ஸ் இருக்குது. ரெகுலேட்டர் பைபாஸ் பண்ணணும். ஆப்டிமம் பர்ஃபார்மன்ஸ்க்கு ரெகுலேட்டர் யூஸ் பண்ணக்கூடாது. நம்ம ரிமோட் தான் யூஸ் பண்ணணும் ஃபேன் ஸ்பீடுக்கு. இந்த ப்ராடக்ட் எங்களுக்கு ரொம்ப ஒர்த் அண்ட் யூஸ்ஃபுல்லாக இருக்குது.